இயக்குனர் நெல்சன் இன்று தனது 38வது பிறந்த நாளை கொண்டாடி வருகிறார். கடந்த ஆண்டு இவரது பிறந்த நாள் கொண்டாட்டத்தை விஜய் ரசிகர்கள் வேற லெவலில் கொண்டாடிய நிலையில் இந்த ஆண்டு சில உண்மையான ரசிகர்களை தவிர பலரும் கண்டுகொள்ளவில்லை. இதனிடையே இயக்குனர் நெல்சனுக்கு எதிராக ஏகப்பட்ட ட்ரோல்கள் சமூக வலைதளங்களில் குவிந்து வரும் நிலையில் பல சினிமா பிரபலங்களோ அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்வதை தவிர்த்துள்ளனர். இந்நிலையில் தனது ட்விட்டர் பக்கத்தில், எனக்கு கன்சிஸ்டன்சியையும் என்ன நடந்தாலும் முயற்சியை விட்டுக் கொடுக்காமல் கடைசி வரை போராட வேண்டும் என சொல்லிக் கொடுத்த மனிதரின் பிறந்த நாள் என்று என கவின் ட்வீட் போட்டு பிறந்த நாள் வாழ்த்து கூறியுள்ளார். இதையடுத்து விஜய் ரசிகர்கள் தான் நெல்சனை கொண்டாட மறந்தாலும் ரஜினிகாந்தின் ஜெயிலர் படத்தை இயக்க உள்ள நெல்சனை ரஜினிகாந்த் ரசிகர்கள் ஏன் வாழ்த்து சொல்லிக் கொண்டாடவில்லை என்கிற கேள்வியும் எழுந்துள்ளது.